Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Rama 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 Hare Krishna Krishna Hare Rama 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 Hare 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 Hare Krishna Krishna Hare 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 Hare Rama Rama Hare Hare Krishna Krishna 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 Hare Rama Hare Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Hare Krishna Mataji. Hare Krishna Mataji, pranams Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna, Shanmugam Prabhuji, pranams. Hare Krishna, devotees, ellarkum pranams. Hare Krishna, Subbulakshmi Mataji, Suchita Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji, Nandagopal Prabhuji, Hare Krishna, pranams. எல்லாருக்கும் நம்ம இப்போ வந்துட்டு பகவத்கீதை லெவல் 1 அதில் 12th சாப்டர் பக்தி யோகத்தில் கடைசி சாப்டர் சரிங்களா. 7லேருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம் பார்த்தோம். மனதை முழுமையாக பகவான் மேலே நம்ம என்கேஜ் பண்ணணும் அப்படின்றதான் நம்ம ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நம்ம பார்த்தது. மனம், இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறம் சென்சஸ் எல்லாம். இப்போ நம்ம வந்து 12வது அத்தியாயத்துக்கு வந்துட்டோம். பகவத்கீதையில் பக்தி யோகத்தில் 6வது அத்தியாயம். நம்ம இது வரைக்கும் பக்தி சேவை, பக்தி அதுதான் வந்து ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு பார்த்துட்டே வரோமா. இந்த அத்தியாயம் பிரத்யேகமாக அதுக்காகவே. சரிங்களா, எப்படிலாம் நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும். இந்த அத்தியாயம் ரொம்ப வந்துட்டு என்னென்னா பகவத்கீதை நமக்கு க்ளோஸ் டு ஹார்ட்டு தான், ரொம்ப இம்பார்ட்டண்ட் லைஃப் மேனுவல். இதுலேயே நம்ம என்ன தெரிஞ்சுப்போம் அப்படின்னா, பகவான் மேலே நம்ம பக்தி பண்ணுறத ஒரு விஷயமா பார்க்குறோம், அதில் நம்ம ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் பகவான் நம்ம மேலே எவ்வளவு அன்போட காருண்யத்தோட இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் பக்தி பண்ணி என்கிட்ட வந்துடு அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அப்புறம் பகவானுக்கு பிடித்தமான குணங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா, இப்போ நம்மளே இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். ஃபேமிலியாக இருக்கட்டும், வெளியில் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துப்போம் இல்லைங்களா, அந்த அன்பை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு. அது மாதிரி மற்றவங்களும். இப்போ நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் இது எட்டர்னல் ரிலேஷன்ஷிப், நமக்கும் பகவானுக்கு இருக்கிற உறவுன்றது எப்பயுமே உள்ளது. இல்லை பகவானுக்கு எப்படிலாம் இருந்தால் பிடிக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்மளும் என்ன பண்ணணும், ட்ரை பண்ணணும். அதுதான் சரிங்களா. ஸோ அந்த வகையில் பக்தி யோகம் நம்ம பார்க்க போகிறோம். அத்தியாயம் 12 பக்தி சேவை, டிவோஷனல் சர்வீஸ் எப்படிலாம் பண்ணுறது. ஏன்னா இதுதான் உயர்ந்த யோகான்றதே நம்ம பார்த்துருக்கோம்ல. அதை அப்படியே நம்ம ஸ்லைட்ஸோட பார்க்கலாம்.
மங்களாச்சரண் வாசிக்கணும். யாருக்கும் மங்களாச்சரண் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஷமத்தை வாசிக்கிறீங்களா? அவசியம் ஆஃபர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ம். இதை எடுக்கிறேன். ம். தப்பா இருந்தா கொஞ்சம் சொல்லி கொடுத்துருங்க. அதெல்லாம் தப்பு இருக்காது மாதாஜி. அவசியம் ஆஃபர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானஜன சலாஹய ஷலாஹய சஷீர் உன்மிலீதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சதாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாதிகம். வந்தேகம் வந்தேகம் ஸ்ரீ ம். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுத்த பதகமலம் ஸ்ரீ குருரூன் வைஷ்ணவாம் ஸ்ரூபம் சாக்ரஜதம் சஹகண ரகுநாதன் விதம் தம் ஷஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் சஹ கண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ஷஹ. हे कृष्णा करुणा सिंधो दीन बंधो जगद्बदे कोबिवेश कोबिहा गांध राधा गांध नमोस्तुते. दत्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्य सकृपासिन्धुभ्य एव स पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப நல்லபடியா ஆஃபர் பண்ணியிருக்கிறீங்க. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரணாம்ஸ், நம்மளோட ஆஃபரிங்ஸ். சரி போல். ஓகே, இன்னைக்கு ஏகாதசி மாதாஜி. இன்னைக்கு ஏகாதசி. இன்னைக்கு ஏகாதசி. ஹரி போல். நல்லபடியா நம்ம இது ஃபாஸ்டிங்ல இருந்து பக்தி பண்ணி மகானை திருப்தி பண்ணணும். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு நம்ம 12th சாப்டர் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி 11th சாப்டரோட சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? அர்ஜுனர் தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி பகவானிடம் கோருகிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். 10th சாப்டர்ல நம்ம பார்த்தோம், சின்ன ஒரு துளி சக்தியினால இந்த உலகமெல்லாம் ஊடுருவி நான் தாங்குறேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருந்தாங்க. 10th சாப்டர்ல நம்ம பார்த்தோம். சரிங்களா? உடனே அர்ஜுனன் வந்து அந்த சக்திக்கு ரூபம் இருக்கணுமா, அந்த சக்தியை நான் வந்து ரூபத்துல நான் பார்க்கணும். உலகத்துல எல்லாத்துலயும் சித்து அச்சித்துல, ஏன்னா பகவான் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க, அழகானதும் புகழத்தக்கதிலும் நான் இருக்கிறேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ எல்லாத்துலேயும், அதுவும் நம்ம 7th சாப்டர்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். நீர்ல சுவையா இருக்காங்க, நெருப்புல இது சூரியன் சந்திரன்ல வெளிச்சமா இருக்காங்க, வெப்பமா இருக்காங்க, இப்படி நம்ம வரிசை நிறைய நம்ம 7th 9th 10th சாப்டர்லாம் எல்லாத்துலேயும், அதாவது மிருகங்கள்ல சிம்மமா இருக்கேன், அப்புறம் வந்து நதிகள்ல கங்கையா இருக்கேன் அப்படின்னு. ஸோ அப்போ எல்லாத்துலேயும் பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். அதெல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க பகவான்னா, என்னோட ஒரு சிறு துளி, சரிங்களா, எனர்ஜினால நான் இந்த உலகத்தை தாங்குறேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அப்போ அர்ஜுனன் வந்து கேட்பாங்க, நான் வந்து அந்த சக்தியை நான் உங்க ரூபத்துல பார்க்கணும் அப்படின்னு. அது வந்து ஒரு சுயநலமான ஒரு காரணத்துக்காக கேட்குறாங்களா, இல்லை அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் கேட்குறாங்களான்னா இல்லை, பகவானோட சுப்ரீமசியை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக கேட்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் பகவான் வந்து தனது யூனிவர்சல் ஃபார்மை அழகாக வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து டிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அந்த ரூபத்தை காமிப்பாங்க அர்ஜுனருக்கு. அதுக்கு அவங்களுக்கு ஒரு ஞான திருஷ்டி அதையும் அவங்க கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ அர்ஜுனரோட பார்வை எப்படி இருந்தது? ஏன்னா 200 ஃபேமிலியில் பகவான் ரொம்ப அழகா க்யூட்டாக அவங்க முன்னாடி இருப்பாங்க. இது அங்கே குருஷேத்திர வாரில் இவங்க இது விஸ்வரூபத்தை பார்க்கணுன்னே ரூபம் எப்படி இருந்தது? ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்திருக்கும் இல்லையா? ஆதி அந்தம் தெரியாது,
அப்படியே முழுசா பரவி இருக்காங்க. நிறைய தலைகள், நிறைய கைகள், நிறைய ஆயுதங்கள், மாலைகள், சந்தனங்கள் இதெல்லாம் போட்டு பகவான் வந்து இருக்காங்க. அது அப்போ ஒரு 200 ஃபார்ம்ல இருந்த ஒரு பகவானை இப்படி பிரம்மாண்டமா பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த அனுபவம் எப்படி இருந்தது, பார்வை எப்படி இருந்ததுன்றதை பார்க்குறோம். அப்புறம் அந்த அனுபவம், பயம் வந்தது அர்ஜுனருக்கு இல்லைங்களா? மனம் வந்து ஒரு நிலையில இல்லாம இருந்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் பகவான் அவங்களுக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் அர்ஜுனன் வந்து ப்ரேயர்ஸ் பண்றாங்க மறுபடியும். அவங்களுக்கு ப்ரேயர்ஸ் ஆஃபர் பண்ணிட்டு, எனக்கு மறுபடியும் 400 ஃபார்ம்ல 200 ஃபார்ம்ல எனக்கு காட்சி கொடுங்க அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் பகவானும் அதே மாதிரி என்ன விருப்பமோ டிவோட்டீஸோட விருப்பம் பகவான் வந்து அதை அப்படியே நிறைவேற்றுவாங்க. ஸோ அந்த எல்லாரோட விருப்பத்தையும் நிறைவேற்றுவாங்க. டிவோட்டீஸ் ரொம்ப அழகா அவங்க வந்துட்டு ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் 400 ஃபார்ம்லையும் காமிப்பாங்க. சங்கு சக்கர கதாதாரியா. அதுக்கப்புறம் ஷியாமசுந்தர் ஃபார்மில் மறுபடியும் வந்துடுவாங்க. சரிங்களா? மறுபடியும் இப்போ அர்ஜுனனோட மனநிலை வந்து அமைதியாக இருக்கும். இது வந்து இப்போ இந்த ரூபத்தை தேவர்களும் பார்க்கறதுக்கு ரொம்ப என்னன்னா ஆசைப்படுற ஒரு ரூபம், பகவானோட ரூபம். ஏன்னா அவங்களுமே என்னன்னா பார்க்கடல்ல உள்ள பெருமாள் கிட்ட தான், ஷிரோதய கஷாயிஷ்ணு கிட்ட தான் ஏதோ ஒன்று முறையிடணும். அவங்களுக்கு எதுவும் துன்பங்கள் வந்துச்சுன்னா அங்கே தான் போய் புருஷ சுத்தம் பாடி முறையிடுவாங்க. அப்போ கிருஷ்ணர் அந்த ரூபத்தில் பார்க்கறதுன்றது அவங்களுக்குமே ரொம்ப துர்லபம். அப்படிப்பட்ட ரூபத்தோட ஸ்வயம் கிருஷ்ணாவோட அர்ஜுனர் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட நண்பனா இருக்காங்க இல்லையா? அர்ஜுனர் வந்து 11th சாப்டர்ல சொல்லியிருப்பாங்க, நான் வந்து நண்பன்ற முறையில் உங்களை வந்து மரியாதை இல்லாமல் சொல்லியிருப்பேன் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. உங்களோட உண்ணும் போதும் உறங்கும் போதும் கேளிக்கையில் ஈடுபட்டிருந்த போதும்லாம் சொல்லி. ஸோ அந்தளவு ஒரு இன்டிமேட் ஃப்ரெண்டாக பகவானோட அவங்க இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன வந்துட்டு அவங்களுக்கு அந்த இந்த பிராப்தம் கிடைக்கிறதுக்கு என்ன அவங்களோட அந்த குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூய பக்தி. சரிங்களா? பகவான் மேலே தூய்மையான பக்தி இருந்ததுன்னா போதும். பகவானோட அனைத்து ரூபங்களையும் நம்ம பார்க்க முடியும். பகவானோட அந்த ஒரு நல்ல ஒரு உறவில் நம்மளை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? நமக்கு இங்கே இருக்கிறதெல்லாம் உறவுகள்னு நம்ம சொல்கிறோம். கரெக்டு. ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, ஃபேமிலி எல்லாம். ஆனால் இதெல்லாம் டெம்ப்ரவரி தான். அதுக்கே நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப நம்மளும் சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம், அவங்களும் நமக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. அப்போது அந்த உறவை நம்ம ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் நித்தியமான உறவு நமக்கும் பகவானுக்கும். சரிங்களா? என்றைக்குமே மாறாத ஒரு உறவு. அந்த உறவில் நம்ம என்ன பண்ணால் தூய்மையான பக்தி, நம்ம அதுலேயும் நம்ம அன்பை வெளிப்படுத்தணும். அதுதான் கிருஷ்ண பக்தி அப்படின்றது, பக்தி சேவை அப்படின்றது. சரிங்களா? ஸோ அப்போ அந்த பக்தி தான் வந்து பகவானோட நம்மளை இணைக்கணும் போது அதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா? பக்தி சேவை, அதுதான் இந்த அத்தியாயத்தோட தலைப்பு. ரூபமில்லாத வழிபாடும் ரூபமுள்ள வழிபாட்டுக்கும் உள்ள விஷயங்களை அர்ஜுனர் வந்து கேட்பாங்க. சரிங்களா? அப்போ பகவான் அதுக்கேற்ற மாதிரி உபதேசம் கொடுப்பாங்க. பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், பக்தியில் எப்படிலாம் நம்ம முன்னேற்றம் அடையலாம் அப்படின்றத அதில் பகவான் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. உயர்ந்த நிலையிலேருந்து அது உன்னால முடியலையா, இன்னும் அதுவும் உன்னால முடியலையா, இந்த வழி ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வழியில் என்கிட்ட வந்துடுறேன் அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க 8 to 12 வரைக்கும். அப்புறம் கிருஷ்ணருக்கு பிடிச்ச மாதிரியான குணங்கள், தகுதிகள். சரிங்களா? இந்த மாதிரிலாம் இருந்தால் எனக்கு அந்த ஆத்மாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்மளுமே குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருப்போம், ஹஸ்பண்டுக்கு, ஒய்ஃபுக்கு, அம்மா அப்பாவுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு. ஆனால் பகவானுக்கு எப்படி இருந்தால் பிடிக்குன்றது இந்த அத்தியாயத்தில் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து 12.1 ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? வாசிக்கலாமா? அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச ஏவம் சததயுக்தா யே பக்தாஸ்த்வாம் பர்யுபாசதே ஏஷாவ்யக்ஷரமவ்யக்தம் தேஷாம் கே யோக விக்தமாஹ. அர்ஜுனன் வினவினான், மிகவும் மாதாஜி கிளியராவே இல்ல. பக்குவமானவர் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யாவர்? ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது
மாதாஜி இப்போ இப்ப கேக்குதா? கேக்குது மாதாஜி, இப்ப கேக்குது, வாசிங்க. ஓகே மாதாஜி. अर्जुन उवाच एवं सततयुक्ता ये भक्तास्त्वां पर्युपासते येषाभ्यक्षरमव्यक्तं தேஷாம் கே யோக விக்தமாக. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபடுபவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? ஹரே கிருஷ்ணா, ஹரி போல் மாதாஜி, ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. இப்போ 12.1 ஸ்லோகம் சரிங்களா? இதுல என்ன அர்ஜுனன் கேட்குறாங்க அப்படின்னா, பக்குவமான ஒரு முறை எது அப்படின்னு கேட்குறாங்க சரிங்களா? எப்போதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்காங்க, அதாவது ரூபத்தோட வழிபாடு பண்றதா அல்லது ரூபம் இல்லாத பிரம்மனை வழிபாடு பண்றதா அப்படின்றத கேட்டிருக்காங்க இதுல சரிங்களா? நம்ம ஏற்கனவே வந்து இதை பத்தி நம்ம செகண்ட் சாப்டர்லேயே நம்ம டிஸ்கஸ் பண்றோம். பிரம்ம 3 விதமான பக்தி இருக்கு சரிங்களா? அதாவது 3 வகையில காட் ரியலைசேஷன் இருக்கு. கடவுளை உணர்ற விதம் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து பிரம்மன் பகவானோட தேஜஸை மட்டும் வழிபாடு பண்ற ஒரு நிலை, அதுக்கப்புறம் பரமாத்மா ரூபத்தை தியானிக்கிற நிலை, அதுக்கப்புறம் பகவானோட நாமரூப குணநிலைகளில் ஈடுபட்டு பக்தி சேவையில் ஈடுபடுற பகவான் ரியலைசேஷன் சரிங்களா? இந்த மாதிரி நம்ம 3 விதமானது பார்த்தோம். சூரியனை எக்ஸாம்பிளாக வச்சும் பார்த்தோம். அப்புறம் வந்துட்டு ஒரு மலைமுகடு, அதுக்கப்புறம் வந்து கிளி மரம் இதெல்லாம் வச்சு நம்ம பார்த்தோம் சரிங்களா செகண்ட் சாப்டரில். ஸோ அந்த வகையில் இப்போ வந்து ரூபம் இல்லாத அந்த பிரம்மன் ரியலைசேஷன் அது வந்து நல்லதா இல்லை பக்தி சேவையில் ஈடுபடுறது சிறந்ததா, ரூபத்தோடு உள்ள பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடுறது சிறந்ததான்னு அர்ஜுனன் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம 12.2 ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அத்தியாயம் 12 பக்தி தொண்டு. ஸ்லோகம் 2. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யாவேஷ்ய மனோயே யாம் மனோயே மாம் நித்யயுக்த உபாஷதே ஸ்ரத்யா பிரயோபேதாஸ்தே மே யுக்ததமாமதாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்லிடுறாங்க, தனிப்பட்ட உருவின் மீது பகவானோட ரூபத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி நம்ம மனதை நிலைநிறுத்தணும் இல்லைங்களா? இது நம்ம எப்பயுமே ஒரு விஷயம் நம்ம வந்து இப்போ வந்து ஆப்பிள் அப்படின்னு யோசிச்சோன்னா நம்மளுக்கு என்ன வரும்? உடனே அந்த ஆப்பிளோட அந்த இது தெரியும் இல்லைங்களா? அது எப்படி இருக்கும்? ரெட்டாக இருக்கும், கொஞ்சம் ரவுண்டாக இருக்கும், க்ரீனாக கூட இருக்கும், இதெல்லாம் நம்மளுக்கு உடனே கனெக்ட் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு ரூபம் அப்படின்னும் போது நம்மளால டக்குன்னு அடுத்தது அதை ஃபாலோ பண்ண முடியும். இதே ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நம்மளுக்கு டக்குன்னு ஒரு ஐடியாவுக்கு வர முடியாது இல்லைங்களா? அப்படியே ஒரு மாதிரி ஒரு வேகாக தான் நம்மளுக்கு யோசனை வரும். ஸோ அதனால எப்பயுமே என்னன்னா அந்த பகவானோட ரூபம் அப்படின்னும் போது நம்மளால அழகாக மெடிடேட் பண்ண முடியும். அவங்களோட திருப்பாதம் தாமரை பூவை விட ரொம்ப மென்மையானது, அந்த பிங்க் கலர்ல வேற இருக்கும் சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களோட கலர் டார்க் கிளவுட் காம்ப்ளெக்ஷன்ல பகவான் இருப்பாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இது எல்லோ கலர் கார்மெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு இல்லைங்களா? பீத்தாம்பரி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் அவங்களோட அந்த திருமுகம், அதில் அவங்களோட கண்கள் திருக்கண்கள், இப்படி நம்ம வந்து அப்புறம் மகர குண்டலம் அவங்களோட திருமுடி அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியாக அவங்க வந்து நம்ம வந்து ஒரு அந்த ரூபத்தை நம்ம இப்போ கோயிலில் போய் நம்ம வந்துட்டு நிறைய சேவிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்மளால கனெக்ட் பண்ணிக்கவும் முடியும் மெடிடேட் பண்ணி அந்த ரூபத்தெல்லாம். ஸோ அப்போ பகவான் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா மனம் வந்து ஒரு நிலைப்படணும், அந்த நிலைப்படுறதுக்கு பகவானோட ரூபம் அப்படின்றது ஈஸியாக அதை வந்து நிலைப்படுத்த முடியும். பகவானோட அந்த சௌந்தரியமான ரூபத்தில் ஒருவன் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையும் வேணும் சரிங்களா? எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் பகவானோட ரூபத்தை வழிபாடு பண்ணுறவங்க மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றார்கள் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா? 2 பேரில் ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது சிறந்தது. 12.3 and 4 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? அவசியம். யாரு? ருக்மணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ये त्वक्षरम् अनिर्देश्यम् अव्यक्तं प्रयुपासते सर्वत्रकम्
अचिन्त्यं च कूटस्थम् अचलं ध्रुवं तन्नियं येत्त त्र्यक्रामं सर्वत्र समभूतय ते प्राप्नुवन्ति माम् एव सर्वभूतहिते वृदा. ஆனால் தோற்றமளிக்காததும் புலனிற்கு அப்பாற்பட்ட இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றமான பூரண உண்மையின் அருவத தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லாரிடமும் சம நோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ தோற்றமில்லாத பிரம்மன் ரியலைசேஷன் உள்ளவங்க சரிங்களா, பகவானோட தேஜஸை வழிபாடு பண்றாங்க இல்லையா, ஃபாலோ பண்றாங்களே அவங்களதுனா தோற்றம் அளிக்காதது, ரூபமே இல்லை, அவங்க வந்து தேஜஸை தான் வந்து மெடிடேட் பண்றாங்க. புலனுக்கு அப்பாற்பட்டது. இப்போ நம்ம வந்து 3rd சாப்டர்ல அந்த ஹார்ஸ், அந்த குதிரை வண்டி, அதை வச்சு நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா. புலன்கள்லாம் ஒரு விஷயத்துல என்கேஜ் ஆச்சு. பகவானோட ரூபத்தை பார்க்கறது கண்ணுக்குன்னு, அப்புறம் வந்து காதுக்குன்னு பகவானோட க்ளோரிஸ் கேட்கறது, நாக்குக்குன்னு பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ண உணவை எடுத்துக்கிறது, அப்புறம் கிருஷ்ண கதா பேசுறது அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆஃபர் பண்ணி துளசியை மோந்து பார்க்கறது, அதுக்கப்புறம் அவங்கள அலங்காரம் பண்ணி அபிஷேகம் எல்லாம் பண்றது. இந்த மாதிரி நம்ம புலன்களை பகவான் மேல என்கேஜ் பண்ணணும்னு நம்ம பார்த்தோம். கரெக்டுங்களா? இப்ப இந்த மாதிரி ரூபம் இல்லாத ஒரு நிலையில நம்மளால என்ன பண்ண முடியாது, புலன்களை பகவான் மேல என்கேஜ் பண்ண முடியாது. ஆனா நம்மளோட புலன்கள் எப்படி இருக்கும், ரொம்ப ஆக்டிவா இருக்கும், சீறி போற பாம்பு மாதிரி இருக்கும் சரிங்களா. அந்த மாதிரிப்பட்ட புலன்களை என்ன பண்ண முடியாது, நம்மளால ஈடுபடுத்த முடியாது. எங்கும் நிறைந்தது. ஆனா பிரம்மன் அந்த நிலை வந்து எங்கும் நிறைந்தது, எங்கும் பரவி இருக்கிறது, சிந்தனைக்கு எட்டாதது சரிங்களா, மாற்றம் இல்லாதது, என்னைக்குமே இருக்கும், அப்புறம் மாற்றமும் இருக்காது சரிங்களா, எப்பயுமே இருக்கும். அந்த ஒரு நிலை நிலையானது, அசைவற்றதுமான பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி, நம்ம அந்த அஷ்டாங்க யோகத்துல பார்த்தோமா, மனதை கட்டுப்படுத்தணும், புலன்களை கட்டுப்படுத்தணும், இந்த மாதிரி மூச்சை நம்ம வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி தான் என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானை அடையணும். ஏற்கனவே 5th சாப்டர்லையும் பார்த்தோம், இதுலயும் பார்க்குறோம். பிரம்மன் ரியலைசேஷன்லையும் பகவானை அடைவாங்க, பகவான் ரியலைசேஷன்லையும் பகவான் அடைவாங்க. ஆனா இந்த பாதை ரொம்ப சிரமமானது சரிங்களா. அதே பக்தி அப்படின்ற பாதை வந்து ரொம்ப ஈஸியானது. எதனாலனா அது நம்ம புலன்களை கட்டுப்படுத்த வேண்டாம், மனதை நிலைநிறுத்தத்துக்கு பகவானோட ரூபம் இருக்கு இல்லைங்களா. அதனால நம்மளுக்கு பக்தி சேவையில நம்மளுக்கு ஃபால் டவுன் அப்படின்றது கிடையாது. ஆனா இந்த நிலையில என்ன ஆகும் அப்படின்னா வீழ்ச்சி அப்படின்றது இருக்கும், ரொம்ப சிரமமானது, நம்மளால ஒரு நிலைப்படுத்துறது சிரமம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். 12.5 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம். வாசிச்சு கொடுங்க மாதாஜி. அத்தியாயம் 12 பக்தி தொண்டு ஸ்லோகம் 5. क्लेशो अधिगदर्शेषाम् अव्यक्ताशक्तसेदसाम् अव्यक्ता हि कदिर्दुःखम् தேகவத்பீர் அவாப்யதே. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சிரமமானதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இது நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ணதுதான். நம்மளுக்கு வந்து ஆத்மா, மனம், புலன் எல்லாம் ரொம்ப ஆக்டிவ். தூங்கும்போது கூட ஆக்டிவா இருக்கிறது தான் இல்லைங்களா, ட்ரீம்ஸ்லாம் வருது. அந்த அளவு ரொம்ப ஆக்டிவானது. அப்படிப்பட்ட அந்த புலன்கள், மனம் இதெல்லாம் இருக்கிற நம்ம சரீரம் உள்ள நம்ம என்ன பண்ண முடியாது, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அதுக்கப்புறம் பகவானை நம்ம வந்து தபஸ் பண்றது அப்படின்றது அதுவும் உருவம் இல்லாத நிலையில் தபஸ் பண்றதுன்றது ரொம்ப சிரமம் சரிங்களா. அதுதான் நம்ம இங்க பார்க்குறோம். எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிட பற்றுதல் கொண்டுள்ளதோ மெடிடேட் பண்ணுவாங்க, ஜோதியை மெடிடேட் பண்ணுவாங்க, பிரம்ம ஜோதியை மெடிடேட் பண்ணுவாங்க. ஆனா என்ன ஆகும், அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும், வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க சரிங்களா. மறுபடியும் சென்சஸ் மைண்ட் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிடும், மறுபடியும் ட்ரை பண்ணுவாங்க, மறுபடியும் வீழ்ச்சி, மறுபடியும் இதே மாதிரி கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு, நமக்குலாம் இந்த கிராஸ் பாடி இருக்கு இல்லையா, இது வச்சுட்டு இருக்கிறது சிரமம் இந்த முறை அப்படின்றத பார்க்குறோம் சரிங்களா. அடுத்தது 12.67 ஸ்லோகம் மாதாஜி வாசிக்கலாம். சுப்புலட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுங்க.
ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராः அனன்யேனைவ யோகேன மாம் தியாயந்த உபாசதே தேஷாமஹம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி ந சிராத் பார்த்த மய்யா வேச்சித சேதசாம். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருதாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றப்படுபவனாக நான் இருக்கிறேன். காப்பாற்றுபவனாக. ஹரி போல். சூப்பர் மாதாஜி. ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த ஸ்லோகத்துல யாரெல்லாம் இன்னும் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணலையோ அவசியம் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிடுங்க. சரியா? சாட் பாக்ஸ்ல உங்களோட ஃபோன் நம்பரும் பேரும் போட்டுருங்க. ஸோ தட் பிரபுஜி வந்து மார்க் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அதே ரூபத்தின் வழிபாடு சரிங்களா, அதில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து நம்ம இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் நம்ம பண்ணிக்கிறோம், நமக்கு பிடிச்ச மாதிரி சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிக்கிறோமா, இந்த ஜட உலக விஷயங்களை ஈடுபட்டு அந்த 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 மாதிரியான செயல்களை துறந்து பிறழாது, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், என் மீது பக்தி செலுத்தி, ஏதோ கொஞ்ச நாள் நான் பண்ணேன், இல்லை ஒரு நாளைக்கு ஒரு 2 hours பண்ணேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அப்படி இல்லை. பிறழாது என் மீது பக்தி செலுத்தி எப்பயுமே நம்ம நித்தியமாக பகவானுக்கு பக்தி செய்யணும். எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து மனம் வந்து பகவானே நினைச்சிருக்கணும். எப்படி நினைக்கணும்? நாம ரூப குணலீலைகள் தங்களது மனதில் மனங்களை எண்ணில் நிறுத்தி, அப்போதான் அந்த மனம் வந்து ஒரு இடத்துல இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகிடும்? புலன் விஷயங்களுக்கு போயிடும், இந்த ஜட உலக விஷயங்களுக்கு போயிடும். எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ, அப்போ இந்த முறையில் மனதை பகவான் மேல் நிலைநிறுத்தி பக்தி சேவையில் பகவான்கிட்ட யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ பிரித்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன். இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து பகவான் வந்து நம்மளை மீட் எடுக்கிறாங்க சரிங்களா. அதுக்கு தான் இதெல்லாம் நம்ம ஏன் செய்யணும்னா நம்ம நல்லதுக்காக தான். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் நம்ம கண்டிஷன்ஸோட நம்ம சிரமப்பட்டுட்ருக்கோம், கஷ்டங்களுக்கு மத்தியில். பிறப்பு இறப்பு முதுமை நோய், அதுக்கப்புறம் அதிபூத்த அதிதெய்வ அதியாத்மான்னு பார்த்தோம் சரிங்களா. நம்மளாலே நமக்கு வரக்கூடிய கஷ்டம், பிறரால் வரக்கூடிய கஷ்டம், தேவர்கள் அதாவது இயற்கையினால் வரக்கூடிய சீற்றங்கள், இவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியிலையும் சந்தோஷமாக வாழ்ந்துடணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு போராடிட்டு இருக்கோம். அதுக்கு தான் இல்லையா. மீனை வந்து தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்து போட்டால் என்னதான் ஆகும்? அது சந்தோஷமா இருக்காது இல்லையா. அது மாதிரி தான் நம்ம வந்து பக்தி இல்லாமல் நம்ம வந்துட்டு இந்த உலகத்தில் நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கணும், நம்ம வந்துட்டு சிரமப்பட்டு தேடினாலும் அது வந்து நமக்கு அவ்வளவு அந்த மகிழ்ச்சின்றது கிடைக்காது. அதே மீன் தண்ணியில் இருக்கும்போது எப்படி இருக்கும்? எந்த சிரமமும் இல்லாமல் அமைதியாக அது பாட்டுக்கும் என்ஜாய் பண்ணும். அது மாதிரி தான் நம்ம பக்தியில் இருக்கும்போது அமைதி, நிறைவு, பரமானந்தம், இதெல்லாம் நம்மளால் எந்த போராட்டமும் இருக்காது அதில் சரிங்களா. அழகாக நம்மளால் வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் பக்தி தான் உயர்ந்தது அப்படின்றது. அந்த முறையில் நம்ம வந்து பகவான்கிட்ட மனதை நிலைநிறுத்தி பக்தி பண்ணும்போது என்ன ஆகுது? பிறப்பிறப்பு அப்படின்னு இந்த சுழற்சியிலேருந்து நம்ம பகவான் நம்மளை மீட்டெடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அது உடனடியாக சரிங்களா. அதை நம்ம இங்கே பார்க்கறது. 12.8 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் வாசி கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 12 ஸ்லோகம் 8 பக்தி தொண்டு. மய்யேவ மன ஆதஸ்வ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்தவம் நசம்ஷ்யஹ. முழு முதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகத்திலேருந்து 8வது ஸ்லோகத்திலேருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் நீ இந்த முறையில் பக்தி பண்ணி என்கிட்ட வந்துடுறேன், இந்த முறையில் பக்தி பண்ணி என்கிட்ட வந்துடுறேன் அப்படின்னு பகவான் நம்ம மேலே எவ்வளவு காருண்யத்தோட ஆசையோடு இருக்காங்கன்றதை நம்ம பார்க்க முடியும். நம்ம நினைப்போம் புலன் விஷயங்கள்லாம் துறக்கணுமே, நம்ம வந்து பக்தி பண்ணணுமே, நம்ம தான் நிறைய இண்டிவர் பண்ணுற மாதிரி இருக்கே, பகவானுக்கு எந்த கவலையும் இல்லையோ அப்படின்ற மாதிரி இருப்போம்னா, அவங்க நம்ம மேலே நம்மளை விட பல மடங்கு காருண்யத்தோட ரொம்ப விருப்பத்தோட எப்போ வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்காக அவங்க வெயிட் பண்ணுறாங்க சரிங்களா. அவங்களோட அன்பு அதை வந்து நம்மள சுப்ரீம் பர்சனல் காட் நம்ம மேலே எவ்வளவு
அன்போட காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு புரிய வரும் இந்த 8லேருந்து 12 ஸ்லோகம் படிக்கிற வரைக்கும். சரிங்களா? பகவான் வந்து இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனன்ய பக்தி இது. உயர்ந்த பக்தி. விரஜவாசிகள்லாம் பகவான்ட்ட வச்சிருந்த ஒரு பக்தி நிலை. அவங்களுக்கெல்லாம் வந்து கிருஷ்ணா தான் எல்லாமே. சரிங்களா? வேற எதுவுமே வேணாம். மூச்சு, வாழ்க்கை, உயிர் எல்லாமே அவங்களுக்கு என்ன? பகவான் தான். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நிலை. முழுமத கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி, உன்னுடைய முழு அறிவையும், மனதையும், புலனையும் நம்ம பகவான் மேல நிலைநிறுத்தணும். அப்பதான் பொருள் விஷயங்கள்ல நம்ம போக மாட்டோம். அப்ப அதுக்கு சோர்ஸ் என்ன? நாமரூப குணலீலைகள், கிரந்தங்கள், அசோசியேஷன் வித் டிவோட்டீஸ் இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளால என்ன பண்ண முடியும்? மனதையும் அறிவையும் பகவான் மேல நிலைநிறுத்த முடியும். சரிங்களா? அந்த முறையில நிலைநிறுத்தி இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. கம்ப்ளீட்டா இவங்களுக்கெல்லாம் பகவானை விட்டு வேற ஏதாவது ஒண்ணு தெரியுமா? இல்ல வேற ஏதாவது வேணுமானா கிடையாது. அப்சார்ப்ட் ஃபுல்லா அப்படியே கம்ப்ளீட்டா கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல அப்சார்ப்டா இருக்காங்க. கிருஷ்ணா கூடயே. இல்லைங்களா? வேற எதுவுமே தெரியாது. அதுதான். இருக்கிறதுலயே உயர்ந்த விஷயம் அதானே! இல்லையா? ராஜவித்யா ராஜகுக்யம். பகவானை தெரிஞ்சு பகவானுக்கு பக்தி பண்ற ஒரு நிலை தான் உயர்ந்தது. மத்தது எல்லாமே அதை விட கம்மியான பலன் தான். அப்ப இவங்கலாம் அவ்ளோ அப்சார்ப்டா இருக்காங்க பகவான்ட்ட. இந்த மாரி ஒரு நிலைன்றது அனன்ய பக்தி. சரிங்களா? 12.9 ஸ்லோகம். யாரு வாசிக்கிறீங்க? வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ம். अदसिद्धं समादातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन तदो माम् इच्छाप्तुं धनञ्जयः செல்வத்தை வெல்பவனான என் அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது ம். பிறழாது அர்ஜுனா. ம். முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க வாய்ஸ். சரி, ஓகே. நான் வாசிக்கிறேன். செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனம் உனது மனதை என் மீது பிறையாழ்து நிலை திருத்த முடியாவிடல் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி, என்னோட நெட் அன்ஸ்டேபிளா இருக்கு. ஓகே. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில் அந்த முறை. சரிங்களா? அதாவது அனன்ய பக்தி முறை என்னால முடியாது. அவ்வளவு கிருஷ்ணா தான் எல்லாமே அப்படின்ற ஒரு நிலையில அப்சார்ப்டா என்னால பக்தி பண்ண முடியல அப்படின்னும் போது சாதனா பக்தி. இப்ப நமக்குலாம் இதை ரெக்கமெண்ட் பண்றது. சரிங்களா? பிராக்டிஸ் பண்ண பண்ண சாதனைனா பிராக்டிஸ் பண்றது. பிராக்டிஸ் பண்ணி பண்ணி நம்ம என்ன பண்ணணும்? நம்மள பெர்ஃபெக்ஷனுக்கு கொண்டு வரணும். அதுதான். அப்ப அதுக்கு நம்மள பிராக்டிஸ் பண்ணணும்னா நம்மளுக்கு என்ன செய்யணும்னு தெரியணும்ல. அப்ப அது வந்து நம்ம என்ன பண்ணா, பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை நம்ம பின்பற்றணும். இந்த பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகள் என்னென்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும்ல. அது யார்கிட்ட நம்மளுக்கு தெரியும்னா, போனஃபைட் பரம்பரால வர குரு நமக்கு சொல்லிக் குடுப்பாங்க. அதுதான் நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம எல்லாம் வந்து அனன்ய பக்தி தெரியல. இப்ப சாதனா பக்தி முயற்சி பண்ற விதமா இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பானஃபைட் பரம்பரால அசோசியேஷன்ல 16 ரவுண்ட் சாண்டிங் பண்றது, ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றது. சரிங்களா? மத்தபடி இன்னும் சேவாலாம் எடுத்து பண்றது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும். அத பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நாள்ல நம்மளுக்கு பக்தி பகவான் மேல நிலையா ஏற்பட்டுடும் அப்படின்றது. அதுக்கப்புறம் 12.10 ஸ்லோகம். யார் வாசிச்சு குடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிச்சு கொடுங்க மாதாஜி. அத்தியாயம் 12 ஸ்லோகம் 10. அப்பியாசே அப்பியசர்மதோ அஷி மத்கர்ம பரமோ பவ மத்தர்த்தம் அபிகர்மாணி குர்வன் சித்தம் அவப்ஸ்யஷி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பக்தி யோகத்தின் விதிகளையும் ஃபாலோ பண்ண முடியல, அதுவுமே எனக்கு சிரமமா இருக்கு அப்படின்றியா? சரி, பரவாயில்ல. எனக்காக மட்டும் செயலாற்று அப்படின்னு பகவான் சொல்றாங்க. உனக்கு என்ன தெரியுமோ அதை எனக்காக செய் அப்படின்றது பகவான் சொல்றாங்க. சரிங்களா? இவங்க என்ன பண்றாங்க? கோயில்ல வேலை செய்யறாங்க. இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலையெல்லாம்.
ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சதை என்ன பண்ணுறாங்க, பகவான் கைங்கரியத்தில் ஈடுபடுத்திக்கிறாங்க. அதுவே நம்மளும் கோயிலுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்போது நம்மளும் என்ன பண்ணணும், வைஷ்ணவர்களுக்கு பகவானுக்கு நம்ம சேவை எடுத்து நம்ம பண்ணுறது. சரிங்களா, இதெல்லாம் நம்ம அவசியம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை பகவானுக்காக செய்கிறது. சரிங்களா, அப்போ எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்துடைவாய். அதுவே நம்மளை பியூரிஃபை பண்ணி நம்மளுக்கு பகவான் மேலே ஸ்திரமான பக்தியில் நம்மளை கொண்டு வந்து விடும். சரிங்களா, இந்த நிலையிலையாவது என்கிட்ட வந்துடு அப்படின்னு பகவான் சொல்கிறாங்க. சரிங்களா, இது வந்து நிஷ்காம கர்ம யோகம், வேறு எதுவும் இல்லாமல் பகவானுக்காகவே செய்கிற செயல்கள். இதை வந்து நம்ம 9.27 ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். 9th சாப்டரில் எத் கரோஷி எத் அக்ஞாஷி எத் ஜுஹோஷி ததாஷி எத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம் அப்படின்றது. எதையெல்லாம் நீ செய்கிறாயோ, நம்ம ஏற்கனவே இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டோம். சரிங்களா, நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ, என்னெல்லாம் சாப்பிட்றோமோ, என்னெல்லாம் உருவாக்குறோமோ, என்னெல்லாம் கொடுக்குறோமோ, என்ன தவங்கள்லாம் நம்ம பண்ணுறோமோ. இப்போ நம்ம ஏகாதசி இன்னைக்கு என்ன பண்ணுவோம், நம்ம இன்னைக்கு கொஞ்சம் கிரெயின்ஸ்லாம் எடுத்துக்காம ஃபாஸ்டிங்லாம் இருந்து நிறைய சாண்டிங்லாம் எக்ஸ்ட்ரா ரவுண்ட்ஸ்லாம் பண்ணி நம்ம கோயிலெலாம் பக்கத்தில் அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே சேவாலாம் இருந்துன்னா எடுத்து பண்ணி நம்ம இது மாதிரிலாம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா, இதெல்லாம் ஒரு தப்பஸ். இது தினம் ஏகாதசி அன்னைக்கு மட்டும்தான் சேவாலாம் பண்ணணும்னு இல்லை. ஃபாஸ்டிங் வந்து ஏகாதசி அன்னைக்கு நம்ம பண்ணுவோம். ஆனால் மற்ற நாள்லேயும் எக்ஸ்ட்ரா சாண்டிங் பண்ணலாம், எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்துட்டு சாதனா பக்தியில் நம்ம இன்னொன்று அதிகப்படியாக பண்ணலாம். கோயிலுக்கு போகிறது, சேவா பண்ணுறது எல்லாமே. சரிங்களா, ஆக இதெல்லாம் தப்பஸ். அப்போ எந்த தவங்களை எல்லாம் செய்கிறாயோ அது எல்லாத்தையும் எனக்காக அர்ப்பணம் செய்வாயாக அப்படின்னு பகவான் இங்கே சொல்லியிருக்காங்க. எதனாலனா இது வந்து நிஷ்காம கர்மயோகம் தான். இதனால நம்ம கர்ம பலனில் ஈடுபடக்கூடாது. இன்னொன்று பகவான் மேலே அந்த அலாதி அன்பில் நம்ம இருக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் 12.11 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. விஜய மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. அதைத்த அபியஷ்யத்தோ அசி கர்த்தும் மத்யோகம் ஆஷ்ரிதः சர்வகர்ம பலத்யாகம் தத குரு யதாத்மவான். ஆனால் என்னை பற்றிய இத்தகைய உணர்விலும் உன்னால் செயலற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாஸ் மாதாஜி. இது வந்து சகாம கர்மயோகம். சகாம நிஷ்காமன்னா எந்த எதிர்பார்ப்பும் பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள். சரிங்களா, இதில் சகாமன்றதுல என்னோட விருப்பமும் அதில் அடங்கியிருக்கும் அப்படின்றது. சரிங்களா, எனக்கு பிடிச்ச மாதிரி விஷயத்த நான் பகவானுக்கு செய்யறது. அந்த மாதிரி நம்மளோட ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம பக்தி பண்ணுறது. சரிங்களா, என்னை பற்றி இத்தகைய உணர்விலும் நிஷ்காம கர்மயோகத்துலையும் உன்னால் முடியலையா, பரவாயில்ல, உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய். சரிங்களா, அதுதான் பகவான் சொல்கிறாங்க. ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய் அப்படின்றத பகவான் வந்து நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க. சரிங்களா, ஸோ நம்மளோட ஒரு சக்காமா அப்படின்பது நம்மளோட விருப்பமும் அதில் அடங்கியிருக்கும். அந்த நிலையில் நம்ம பக்தி பண்ணுறது. 12.12 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க உஷா மாதாஜி. அத்தியாயம் 12 ஸ்லோகம் 12. ஸ்ரேயோ ஹி ஞானம் அப்யாஷாஜ் ஞானாத் தியானம் விசிஷ்யதே தியானாத் கர்ம பலத்யாகாத் சாதிர் அனந்தரம். இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியாகத்தினால்தான் மன அமைதியை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த முறையும் முடியல, அதாவது சகாம கர்மாவும் முடியல அப்படின்னா, அனன்ய பக்தி அது முடியலன்னா அதுக்கப்புறம் வந்து சாதனா பக்தி அதுவும் முடியல, நிஷ்காம கர்மயோகம் அதுவும் முடியல, சகாம கர்மம் அதுவுமே முடியல. சரிங்களா, அப்போ பகவான் என்ன சொல்கிறாங்க, இந்த முறையிலையாவது என்கிட்ட வந்துடு அப்படின்றாங்க. என்ன முறை அப்படின்னா, ஞானத்தை விருத்தி செய்தல் உன்னை ஈடுபடுத்திக்கொள். நிறைய சாஸ்திரம்லாம் நம்ம வாசித்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஞானத்தை நம்ம விருத்தி பண்ணிக்கணும். சரிங்களா, ஏன்னா சாஸ்திரம் படிக்கும்போது நம்மளால் என்ன பண்ண முடியும், நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், பகவானோட நிலையை நம்ம ஆத்மான்றதெல்லாம் உணர முடியும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆத்ம நிலை பகவான் பக்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு புரிதலும் வரும் இல்லையா. ஸோ அப்படியே அதை நம்ம ப்ராக்ரஸ் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் ஞானத்தை விருத்தி பண்ணிக்கணும். ஞானத்தை விருத்தி பண்ண முடியல அப்படின்னா அதை இல்லை, ஞானத்தை விருத்தி பண்ணணும். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். தியானம்ன்றதுல என்னென்னா முழுக்க நம்ம என்ன பண்ணுறோம்,
புலனின்ப விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கும். சரிங்களா? அந்த அஷ்டாங்க யோக முறை. ஸோ அது வந்து ஞானத்தை விட தியானம் சிறந்தது அப்படின்றத பகவான் சொல்றாங்க. தியானத்தை விட இன்னும் எது சிறந்தது அப்படின்னா, ஆ நம்ம செய்ற செயல்கள் சரிங்களா? செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. அதான் நிஷ்காம கர்மயோகம். ஸோ இந்த 3 முறையில ஆ இதுலயும் குடுத்துருக்காங்க. ஒண்ணு ஞான யோகா, இன்னொன்னு அஷ்டாங்க யோகா, இன்னொன்னு கர்ம யோகாலயும் நிஷ்காம கர்ம யோகா குடுத்துருக்காங்க. அப்ப இந்த ஏதாவது ஒரு முறையில நீ வந்து வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஞானத்தை விட தியானம் சிறந்தது, தியானத்தை விட செயல்கள் அதாவது நிஷ்காம கர்ம யோகம் சிறந்ததுன்ற பகவான் குறிப்பிட்டிருக்காங்க. இத்தகைய தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். ஏதோ ஒரு முறையில ஃபாலோ பண்ணி நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டேஜஸ். இதுல ஏதாவது ஒரு முறையில என்கிட்ட வந்துரு ஃபாலோ பண்ணின்றாங்க. அடுத்தது இப்போ வந்து 12.13, 14 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி. வாசிச்சு கொடுங்க ருக்மணி மாதாஜி. अद्वेष्टा सर्वभूतानां समत्र करुणा एव च निर्ममो निरहंकार समदुःख सुख क्षमी संतुष्ट सततं योगी यदात्मा दृढ़ निश्चयः मय्यार्पित मनो बुद्धिर यो मद्भक्त समे प्रिय. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையான ஆளனாக கருதுவனாக அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக இன்ப துன்பங்களில் சமநிலையுடையவனாக சகிப்பு தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைத்து நிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பகவானுக்கு இப்ப நம்ம வந்து என்ன மாதிரிலாம் இருந்தா எந்த நிலையில இருந்தா பகவானுக்கு நம்மள பிடிக்கும் அதுதான் இங்க பாக்குறோம். சரிங்களா? இந்த நிலையில எல்லாம் என்னன்னா அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத இனிமே நம்ம வர ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். 20 ஸ்லோகங்கள் வரைக்கும். இந்த அத்தியாயத்துல 20 ஸ்லோகங்கள் இருக்கு. பொறாமை இல்லாதவனாக ஏற்கனவே நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம் இல்லையா? 9th சாப்டர்லையும் பகவான் சொல்லியிருக்காங்க, அர்ஜுனா நீ பொறாமை இல்லாதவன், அதனால நான் உனக்கு இந்த ஞானத்தை கொடுக்குறேன் அப்படின்னு. அதே அத்தியாயத்திலேயே பகவான் சொல்லியிருப்பாங்க, நான் பொறாமையற்றவன் அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா பொறாமைன்றது என்னைக்கும் நல்லதே செய்யாது, அதனால நம்மளுக்கு நன்மையே நடக்காது. அப்படின்னும் போது அதை வந்து நம்ம பக்தி சேவையிலையும் கொண்டு வரவும் முடியாது. சரிங்களா? அதனால்தான் ஆசையை கொண்டு வரலாம், பேராசையை கொண்டு வரலாம், பொறாமையை கொண்டு வர முடியாது. ஸோ அதனால அதை நம்ம கம்ப்ளீட்டா என்ன பண்ணிடணும்னா அதை நம்ம விளக்கிடணும் அப்படின்றது. எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக எல்லாத்தையும் ரொம்ப அன்போட, ஏன்னா எல்லாருமே யாரு ஆத்மாக்கள் தான். ஏன்னா நம்ம 5th சாப்டர்லயே பார்த்துட்டோம், பண்டிதா சமதர்ஷன ஸ்லோகத்துல உள்ளுக்குள்ளார உள்ள ஆத்மா ஒன்னே தான் இல்லைங்களா? கூடவே பரமாத்மாவும் இருக்காங்க. ஆனா மேல அந்த கிராஸ் பாடி வந்து வேற வேற இருக்கலாம், மரமா இருக்கலாம், அனிமல்ஸா இருக்கலாம், பேர்ட்ஸா இருக்கலாம், ஹியூமன்ஸா இருக்கலாம். ஆனா ஆன்மீகத்துல நம்மளுக்கு எல்லாருமே நம்ம எல்லாரும் ஒண்ணுதான். ஆத்மா அப்படின்ற ஒரு நிலையில எல்லாருமே பகவானோட பக்தர்கள் வேற. சரிங்களா? அந்த நிலையில எல்லாரையும் நம்ம என்ன பண்ணணும்னா அன்போட நம்ம பார்க்கணும். டியாலிட்டிஸ் வராது. தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, நான் எனது என்னோட ஃபேமிலி நான் நினைச்சது நடக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில இந்த பௌதிக உலகத்துல உள்ளவங்களும் அந்த எண்ணத்துல இருப்பாங்க இல்லைங்களா? நான் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளன் அப்படின்ற முறையில இருப்பாங்க. ஆனா அது உண்மையான கிடையாது. எல்லாமே பகவானோடது. அவங்கதான் முழு உரிமையாளன். அப்புறம் அகங்காரத்திலிருந்து விடுபட்டு இருக்கணும். அதே மாதிரி ப்ரைடும் வந்துட்டு நம்மள பகவான்கிட்ட இருந்து வெளியில கொண்டு வந்துரும், தூர வச்சிடும். அதனால அதுவுமே கூடாது. இன்ப துன்பங்களில் சமநிலை. இன்ப துன்பங்கள்ல என்னன்னா ஆத்ம நிலையில நம்மளுக்கெல்லாம் இன்பம் துன்பம் அப்படிலாம் இருக்குன்னா, துன்பம்ன்றது ஆத்மால கிடையாது, பரமானந்தம் மட்டும்தான் இல்லைங்களா? ஆனா சரீரம் சார்ந்த விஷயத்துல தான் இன்ப துன்பம். அதுல சமமா இருக்கணும். அதுல நம்ம சமமா இல்லைன்னா என்ன ஆகும்? இன்பத்துக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுப்போம், ரொம்ப ப்ரைடு வந்துடும். நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்குது, ஒரு நல்ல காஸ்ட்லியான ஒரு ஃபோன் வச்சிருக்கோம், கார் வச்சிருக்கோம் அப்படின்னா உடனே அப்படி ஒரு ப்ரைடு வந்துடும் இல்லையா? அப்ப என்ன ஆயிடும்? நம்ம தவறு பண்றோம். அதே மாதிரி துன்பம் அப்படின்னும் போது துவண்டு போயிடுவோம். யாராவது நம்மள வந்து ஹர்ட் பண்ணாங்கன்னா திரும்பி நம்ம என்ன பண்ணிடுவோம்? அவங்கள ஹர்ட் பண்ணிடுவோம். அப்ப ரியாக்ட் பண்ணாம சமநிலையோட இருக்கணும் அப்படின்றதான். ஏதோ நம்ம செஞ்ச கர்ம பலனால நம்மளுக்கு நன்மை நடக்குது, ஏதோ நம்ம செஞ்ச கர்ம பலனால நம்மளுக்கு துன்பம் நடக்குது, அவ்வளவுதான்.
அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்ம பார்க்கணும். சகிப்புத்தன்மை அதுவும் வேணும். சரிங்களா? கண்டிப்பா. பக்தியில முன்னேற்றம் அடையும் போது அது நம்மளுக்கு ரொம்ப அவசியம் தேவைப்படுற ஒரு விஷயம். திருப்தி உற்று நம்மகிட்ட என்ன இருக்கோ அதுல திருப்தியோட சுய கட்டுப்பாடு. இப்ப நம்ம புலன்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம பகவான் மேல என்கேஜ் பண்றோம். சரிங்களா? இப்ப நம்மகிட்ட பிரசாதம் இல்ல. அதாவது ஆஃபர் பண்ணாத ஃபுட் இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்? ஆஃபர் பண்ணிட்டு தான் எடுத்துக்கணும். பிரசாதம் தான் எடுத்துக்கணும். அத விட்டு நம்ம ஆஃபர் பண்ணாத ஃபுட்ட நம்ம எடுக்கக்கூடாது இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துல நம்மளுக்கு என்ன தேவைப்படுது? சுய கட்டுப்பாடு தேவைப்படுது. சரிங்களா? தனது மனதையும் புத்தியும் விண்ணில் நிலைநிறுத்தி, மனதையும் புத்தியும் பகவான் மேல நிலைநிறுத்தி, யாரெல்லாம் பக்தி தொண்டில் உறுதியாக இருக்காங்களோ, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது மாரி நெறைய வரும். ஹரே கிருஷ்ணா. அ அடுத்தது 12.15 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிறேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. யஸ்மான்னோத் விஜதே லோகோ லோகான்னோத்விஜதே சயः ஹர்ஷாம்ரஷ்ய பயோத்வேகை முக்தோய ச மே பிரியः. ம். யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கத்தில் நிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இந்த ஸ்லோகத்துல என்னன்னா, யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், நம்மளும் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்மளும் யாராலையும் தொந்தரவு செய்யப்படக்கூடாது. சரிங்களா? அதையும் நம்ம பார்த்துக்கணும். நம்ம என்ன பண்றோம்? தட்டு தடுமாறி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பக்தி பண்ணி எப்படியாவது பக்தி பண்ணி முன்னேற்றம் அடைஞ்சிடணும். இந்த பிறவி ஹியூமன் லைஃப்பை நம்ம நல்லா வந்து யூட்டிலைஸ் பண்ணி பகவானை அடைஞ்சிடணும்னு இருக்கோம். நம்ம கொஞ்ச நாள் போய் வெளியில போய் பேசணும்னு வச்சுக்கோங்க, வெளியுலக மக்கள்கிட்ட. அவங்க என்ன பண்ணிடுவாங்க நம்மள? கம்ப்ளீட்டா நம்மள அவங்க பக்கம் கொண்டு வந்துருவாங்க. இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் ஃபாலோ பண்ணாத அப்படின்னு சொல்லி. ரொம்ப ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நம்ம வந்து ஒரு 2, 3 வருஷம் கூட இருப்போம். ஆனா ஒரு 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 ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல என்ன பண்ணிடுவாங்கன்னா, அதெல்லாம் வந்துட்டு வேணான்ற அளவுக்கு கொண்டு வந்துருவாங்க. சரிங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்மளையும் பாதுகாத்துக்கணும். நம்மளும் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. அதே மாரி யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பத் துன்பம், பயம் இதெல்லாம் இப்ப நம்ம பார்த்த மாரி தான். இது எல்லாமே சரீரம் சார்ந்த விஷயம். ஏக்கம் இதெல்லாம். அதெல்லாம் சமநிலையோட இருக்கணும். ஏன்னா அதெல்லாம் ரியாக்ட் பண்ணோம்னா நமக்கு மறுபடியும் கர்ம பலன்ல மாட்டிப்போம். சரிங்களா? எவனொருவன் இருக்கிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். 12.16 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 12 ஸ்லோகம் 16. அன்பேஷ சுசீர் தக்ஷ உஷா உதாசீனோ கதவ்யதः சர்வாரம்ப பரித்யாகி யோ மத் பக்த சமே பிரியः. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலுமிருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். அப்ப சாதாரண செயல்கள்ன்றது இந்த பொருள் விலக செயல்கள். சரிங்களா? இந்த சரீரம் சார்ந்த செயல்கள். அதுல அதை சார்ந்து வாழாம தூய்மையாக, சரிங்களா? நிபுணனாக, கவலைகள் இன்றி, அதாவது ஆத்ம நிலையில நம்ம நல்லபடியா பகவானுக்கு பக்தி பண்றது. எல்லா வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக, வலி, வேதனை வருது 3 விஷயங்கள்னால. அதிபூத, அதிதெய்வ, அத்தியாத்மானால வர வலி, வேதனைகள் நம்மளோட கர்மாவினால் நமக்கு கிடைக்குது. சரிங்களா? அப்படின்னும்போது அதுலேருந்து நம்ம விலகிக்கணும். போஸ்ட்மேன் வந்து நம்மளுக்கு லெட்டர் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? தப்பா நம்மளுக்கு கஷ்டமான ஒரு விஷயத்த குடுத்துட்டாங்கன்னா, நம்ம அவங்ககிட்ட போயிட்டு சண்டை போடுவோமா? மாட்டோம். இல்லையா? அந்த நியூஸ நம்ம எடுத்துட்டு போஸ்ட்மேன விட்டுருவோம். அது மாரி தான் நம்ம செஞ்ச ஏதோ ஒரு கர்மானால நமக்கு கஷ்டம் வந்திருக்கு. அப்ப அத நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ரியாக்ட் பண்ணாம அத நம்ம அனுபவிச்சிடணும். அவ்வளோதான். சரிங்களா? எல்லா வித வலிகளிலிருந்தும் விடுபட்டவனாக, ஆத்ம நிலையில நம்ம பக்தி பண்ணும்போது, கஷ்டங்களே இருந்தா கூட அது நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா? அதுதான். ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக, பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். அதெல்லாம் அதில ஏதாவது விடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அத்தகைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். 12.17 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. ஒரு நிமிஷம் இவங்க ஜானகிராமன் பிரபுஜியோட வாய்ஸும் கேட்குது. அவங்களையும் வாசி பிரபுஜி. யோ நக்ஷதி நாத்வேஷ்டி நாசோசதி நாகாங்ஷதி சுபாஷுப பரித்யாகி பக்திமானிய சாமே பிரியா. ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ
துன்பப்படுதலையோ புலம்புவதிலேயோ ஆசைப்படுவதிலேயோ மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அப்ப இதுவும் வந்துட்டு என்னன்னா மகிழ்ச்சி அப்படின்றதும் நம்ம செஞ்ச பலனால வருது. துன்பம் அதுவும் இல்லைங்களா, புலம்புறது. சரிங்களா, இந்த மெட்டீரியல் வாழ்க்கையில் அதுதான் ரொம்ப அதிகமாக நடக்கும் இல்லையா. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேதனையாலையோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்துல என்ன பண்ணிடுவோம், புலம்பிட்டு இருப்போம். நான் விருப்பப்பட்டது நடக்கல, நல்லது செய்யறவங்களுக்குலாம் நல்லது நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒன்று சொல்லி என்ன பண்ணிட்டு இருப்போம் நம்ம. இது ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா. ஆசைப்படுவது இல்லையோ ஜடவுலக விஷயங்கள்ல ஆசைப்படாம இருக்கிறது. சரிங்களா, மங்களமான விஷயம் அமங்கலமானம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு செக்ரிகேட் பண்றது. கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல என்னைக்குமே வந்து அமங்கலம்ன்றதே கிடையாது, எல்லாமே மங்களம் தான். பார்த்தீங்கன்னா நிறைய டீமன்ஸ்லாம் கூட பகவான் ஆயிடுச்சாங்க. எந்த டீமனும் வந்து தாழ்ந்த லோகத்துக்கு போகல, உயர்ந்த லோகம் தான். அதை பிரம்மஜோதி தான் அவங்களும் அடைஞ்சாங்க, லிபரேட் தான் நாங்கன்றதை பார்க்குறோம். சரிங்களா. ஸோ இந்த மங்களம் அமங்கலம் வந்து இந்த சரீரம் சார்ந்த விஷயம்தான். அதையும் வந்து துறந்து யார் இருக்காங்களோ அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்லோகம் வந்து ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அன்மியூட் பண்ணீங்க லாஸ்ட் டைமு, வாசிச்சு கொடுங்க. ருக்மிணி மாதாஜி மியூட்ல இருக்கீங்க. பேசுறது கேக்குதா? ஓகே, ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. நீங்களும் அன்மியூட் பண்ணீங்க லாஸ்ட் டைம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மித்ரேச்ச ததா படிங்க வாசிக்கமா மாதாஜி? வாசிச்சு கொடுங்க மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. समशत्रौ च मित्रे च तदा मानापमानयो शीतोष्ण सुखदुःखेषु समसङ्गविवर्जितः तुल्यनिन्दास्तुतिर्मौनि सन्तुष्टो येन केनचित् अनिकेतस्थिरमतिर् பக்திமான் மே பிரியோ நரஹ. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம் இன்ப துன்பம் வேப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி பிரணாம்ஸ். அப்போ இதுவும் இந்த இருமைகள் சரிங்களா, நண்பன் எதிரி எப்போ வரும்? ஆத்மாலே நம்ம எல்லாரும் பார்க்கும்போது நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், சச்சிதானந்த ஸ்வரூபம் தான், பகவானோட டிவோட்டிஸ், அவ்வளவுதான், எந்த பாகுபாடும் இல்லை. ஆனால் இந்த நண்பன் எதிரின்றது நான் எனக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத பார்க்கும்போது அது வந்து எனக்கு இந்த அனிமல் பிடிக்கும், இந்த அனிமல் பிடிக்காது, எனக்கு இந்த பேர்டு பிடிக்கும், எனக்கு இந்த பேர்டு பிடிக்காது, இதெல்லாம் என்னென்னா அந்த சரீரம் சார்ந்த விஷயம். சரிங்களா, சமமாக பாவித்து, அதனால் நண்பன் எதிரின்ற வித்தியாசம் இல்லாமல் சமமாக இருக்காது. மான அவமானம் சரிங்களா, இதுவும் வந்துட்டு சமமாக பாவிக்கணும் அப்படின்றது. இன்ப துன்பம் அதையும் சமமாக பாவிக்கணும். வெப்பம் குளிர் இதெல்லாமே வந்து இருமைகளில் வந்துடும். சரிங்களா, எப்பவுமே நடுநிலையில் இருக்கணும் அப்படின்றது. அதுக்கு தான் நம்ம செகண்ட் சாப்டர்ல ஒரு ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா. சீசன்ஸ் எந்த சீசன் 4 சீசன் வரதான் செய்யும் இல்லையா. அந்த மழை காலம், குளிர்காலம், அதுக்கப்புறம் இந்த வசந்த காலம், இது இது சம்மர், இதெல்லாம் வரதான் செய்யும். நம்ம என்ன பண்ணுறோம், வரும் தெரியும், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை வச்சுக்கிறோம் இல்லைங்களா. அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை தயார் பண்ணிக்கிறோம். அது மாதிரி தான் இன்பம் துன்பம்ன்றது வாழ்க்கையில் வரதான் செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயார்படுத்திக்கணும். அப்படிங்கும்போது சமநிலையில் இருக்கணும், எதுக்கும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. பண்ணோன்னா நமக்கு தான் கஷ்டம். சரிங்களா, அதுக்கு தான் அந்த போஸ்ட்மேன் எக்ஸாம்பிளும் சொல்கிறது, நமக்கு கர்ம பலன் மறுபடியும் வந்துடும், அதுவும் பேட் கர்மா நிறையா வந்துடும். அதனால தான் அதில் சமமாக இருக்கணும். சரிங்களா, களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு, ஜட உலக விஷயங்கள்லேருந்து விடுபட்டு மௌனம். சரிங்களா, மனதை ரொம்ப மௌனமாக வச்சுக்கணும், பேசாமல் இருக்கிறது இல்லை. மனதில் நிறையா தேவையில்லாத தாட்ஸ் இல்லாமல் மௌனமாக வச்சுக்கணும். எதனை கொண்டும் திருப்தியுற்று, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு திருப்தியோடு இருக்கணும். சரிங்களா, பணமாக இருக்கட்டும், ஸ்பௌஸாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், வெல்த்தாக இருக்கட்டும், என்ன இருக்கோ அதில் திருப்தியோட. இப்போ நமக்கெல்லாம் வந்து எந்த குறையும் இல்லாத ஒரு வாழ்க்கை தான். ஏன்னா பக்தியில் நம்ம முன்னேறதுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. பானபாய் பரம்பரை, குரு மந்திரம் எல்லாமே, அசோசியேஷன்,
அதுவும் இஸ்கான் பெங்களூரில் நிறைய கிளாஸஸ் என்கேஜ் பண்ணுவாங்க நம்மளை பக்தியில். சரிங்களா? நம்ம ஜஸ்ட் லாகின் பண்ணி லிசன் பண்ணால் போதும். ஹியரிங் ப்ராசஸ் கேட்டாலே போதும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நல்லபடியாக நம்மளை வந்து பக்தி மார்க்கத்தில் நம்ம கொண்டு வந்துக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த வெளி உலக விஷயங்களே நம்ம விடுபட்டு இருக்கணும். எதனை கொண்டும் திருப்தியுற்று. சரிங்களா? அதுக்கப்புறம் தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல். ம் இதெல்லாம் வந்துட்டு இப்போது நல்ல டிவோட்டிஸ்லாம், அதுவும் கோஸ்வாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா மரத்தில் ஒவ்வொரு மரத்தடியில் தான் தங்குவாங்க. அதுவும் ஒரே மரத்தடியிலே தங்கிட்டே இருக்க மாட்டாங்க. அதுவுமே வந்து ஒரு ஒரு 1 டே இல்லைனா 2 டேஸில் மாற்றிடுவாங்களாம். சரிங்களா? அதில் நிறைய பாகத்தில் தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? அது பற்றி இல்லாமல் கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ. சரிங்களா? அத்தகைய மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். இப்போ 12.20 ஸ்ரீ வித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பிரியுபாசதே ஸ்ரத்தா நாமத பர்மா பக்தாஸ்தோத்தீவ மே பிரியா. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. இது கடைசி ஸ்லோகம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் 13லேருந்து 19 வரைக்கும் என்னோட ரிலேஷேஷனில் படிக்கும்போது, ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது, கிருஷ்ணாவுக்கு என்றைக்குமே என்னை பிடிக்காது அப்படின்னு நான் நினச்சது. சரிங்களா? ஏன்னா வந்து அப்படி தான் இருக்குது. அகங்காரம் இல்லாமல் இருக்கணும், எல்லாத்தையும் நண்பனாக இருக்கணும், பொறாமை இல்லாமல் இருக்கணும், திருப்தியோடு இருக்கணும், கட்டுப்பாடு வேணும், இப்படி எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா கவலைகள் இல்லாமல் இருக்கணும், புலம்பக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி எல்லா விஷயமும் நம்ம வந்து பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ என்னால் வந்துட்டு பகவானுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சு. ஆனால் இந்த ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா, 20th ஸ்லோகம், இதில் நம்மளுக்கு பூர்ண நம்பிக்கை வந்துடும், கிருஷ்ணாவுக்கு நம்மளை பிடிக்கும் அப்படின்னு. என்னன்னா, பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி, சரிங்களா, மனதையும் புத்தியும் பகவான் மேலே நிலைநிறுத்தி பகவான் நாமரூப குணநிலைகளை கேட்க கேட்க, சரிங்களா, பகவானை நம்ம சேன் பண்ண, பேரை சேன் பண்ண நாமத்தை, சரிங்களா, அந்த சேரியட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த குதிரை வண்டி, அந்த மாதிரி புலன்கள்லாம் பகவான் மேலே, மனம் பகவான் மேலே, இன்டெலிஜென்ஸ் சாஸ்திரத்தின் மூலயமா பகவான் மேலே, அந்த பாதையில் நம்ம, அதுவும் இந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ், கேட்குறதும் இதில் பக்தி, சொல்கிறதும் பக்தி சேவை. சரிங்களா? அதே மாதிரி பகவான் நினைக்கிறது, அந்த 9 நவவித பக்தி பார்த்தோமா 9th சாப்டரில். இந்த முறையில் பக்தி சேவையில் நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோனாலே போதும். அழிவற்ற பாதை அது, அதில் ஃபால் டவுன்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம ஆக்டிவான ஆத்மா, மனம், இன்டெலிஜென்ஸ், புலன்கள் எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், பகவான்கிட்ட என்கேஜ் பண்ணிடுறோம். என்னை பரம இலக்காக வைத்து, பகவான் தான் நம்மளோட இலக்கு. அர்ஜுனருக்கு குருவியோட கண்ணு மட்டும் தெரிஞ்ச மாதிரி நமக்கு பகவான் மட்டும் தெரியணும். சரிங்களா? நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள், இந்த மாதிரி நம்மளை பக்தியில் ஈடுபடுத்த நிறைய சாண்டிங், நிறைய கிளாஸஸ், சரிங்களா, இந்த மாதிரி அசோசியேஷனில் நம்ம இருக்க என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல விஷயங்கள், தனியாக இதில் நம்ம பிரயத்தனம் பண்ணா சிரமமாக இருக்கும். அவமானம்லாம் ஒரே மாதிரிலாம் நம்மளாம் பார்க்கறதுன்றது ரொம்ப சிரமம் இல்லைங்களா? ஸோ எல்லாத்துலேயும். ஆனால் நம்ம பக்தி செயல் நம்மளை ஈடுபடுத்திக்க என்ன ஆகும், நம்ம இந்த முன்னாடி பார்த்த அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ளிமெண்ட் ஆகும் உண்மையிலேயே. சரிங்களா? அந்த எவ்வளவு தீவிரமாக நம்ம பக்தியில் இருக்குமோ அவ்வளவு வேகமாக நம்மளுக்கு அந்த முன்னாடி உள்ள குவாலிட்டிஸும் நல்லபடியாக இம்ப்ளிமெண்ட் ஆகும். ஸோ அந்த வகையில் யார் பக்தி சேவையில் ஈடுபட்டு பரம இலக்க பகவானை நினைச்சு நம்பிக்கையோட இருக்காங்களோ, அவங்களே பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, மிக மிக பிரியமானவர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் மெட்டீரியல் உலகங்கள்லேருந்து விடுபட்டு இருக்கிறவங்கள பிடிக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பக்தி பண்ணுறவங்களே என்ன சொல்லியிருக்காங்க, பகவான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்மளுக்கெல்லாம் இருக்கிற ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பகவான் நாமரூப குணநிலைகள் நம்மளை என்கேஜ் பண்ணிக்கணும், நிறைய நம்ம வந்து பக்தி பண்ணணும். அந்த மாதிரி பண்ண என்ன ஆகும், ஜடவுல விஷயங்கள் நம்ம அதுலேருந்து விலக வேணாம், அதுவே நம்மளை விட்டு விலகி போகும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். வாஞ்சா கல்பதருபுஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனே வைஷ்ணவ நம அனந்த கோடி வருஷத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. இதுதான் 12th சாப்டர் நம்ம பார்த்தது. மறுபடியும் நம்ம
நாளைக்கு 3 மணிக்கு 13வது அத்தியாயம்